वेलकम टू स्टॉक्स इन तमिल इन वीडियो नम्बर सीपीआर इंडिकेटर यूस पड़ी एपी सिम ट्रेडिंग पड़े पता पाकपो वीडियो को चेनल सब्सक्राइब पड़ा मरकाम सब्सक्राइब पड़िड़ेंगे पकड़ बेल आइकन क्लिक पड़िड़ें सीपीआर इंडिकेटर फुल फॉर्म पाती सेंट्रल पिवट रेंज स्टैंडर्ड पिवट पॉइंट इंडिकेटर लाइटा मॉडिफाई पड़ा सीपीआर इंडिकेटर पिवट पॉइंट इंडिकेटर सीपीआर इंडिकेटर डिफरेंस अब पाती सीपीआर इंडिकेटर पुदुसा रेंड लाइन आड डीसी इन बीसी पिवट लेवल मेल लाइन डीसी टॉप सेंट्रल लेवल पिवट लेवल कीले लाइन बीसी बॉटम सेंट्रल लेवल पिवट पॉइंट इंडिकेटर मादरिये इदलियुम आर वन आर टू आर थ्री आर फोर रेसिस्टेंस लाइन एस वन एस टू एस थ्री एस फोर सपोर्ट लाइन्स सीपीआर लेवल एपड़ी कैलकुलेट पड़ा अब पाती प्रीवियस कैंडलो ओपन हई लो क्लोज अल्यूव यूस पड़ी और फार्मुला अंत फार्मुला अगर सीपीआर लेवल कईली सीपीआर लेवल वो अब प्रीवियस् डे कैंडलो वैल्यूस यूस पड़ी डी सीपीआर लेवल यूस पड़ी डे ट्रेडिंग पड़ना सो सीपीआर यूस पड़ी एपी डे ट्रेडिंग पड़े अभी पता आलरे और वीडियो पटर अंत वीडियो लिंक ना डिस्क्रिप्शन को पाकलना पे पांग वीकली सीपीआर लेवल्स वेणुमना प्रीवियस वीक कैंडलो वैल्यूस यूस पड़ा मंतली सीपीआर लेवल वेणुमना प्रीवियस मंत कैंडलो वैल्यूस यूस पड़ा इयरली सीपीआर लेवल वेणुमना प्रीवियस इयरो ओपन हई लो क्लोज वैल्यूस यूस पड़ा सीपीआर लेवल कैलकुलेट पड़ा फार्मुला वेणुमना गूगल पे सीपीआर इंडिकेटर फार्मुला अब टाइपनिंग फार्मुला क सपोज गूगल सीटे सीपीआर लेवल कैलकुलेट पड़ी और स्क्रीनर क्रियेट पड़नमना अंत फार्मुला यूस पड़ी नहीं कैलकुलेट पड़ा सीपीआर मुख्यमा कवन के पाती सीपीआर वित्तुंग वित्त रोम कमियाँ अब नैरो रेंज सीपीआर फार एक्सापल पिवट लेवल डीसी बीसी मूणु लेनुम गैप कमियाँ अब नैरो सीपीआर अद गैप वो आवरेजा अब मीडियम सीपीआर गैप रोम अधिकमच अब वाइड सीपीआर सो अ सीपीआर वित् यूस पड़ो अब पाती नैरो सीपीआर फॉर्म आना स्टॉक प्राइस ना मूव आगे वाई मीडियम सीपीआर फॉर्म आना और आवरेजान मूव को वाई वाइड सीपीआर फॉर्म आना मैक्सिमम साइड वेस वाई सो नहीं सीपीआर वित् वे स्टॉक प्राइस एपड़ी मूव आगे अब प्रेडिक्ट पड़ना सो एल्लामे प्रोबबिलिटी दांगा नींगे इंद लेवल वच्चि स्टॉक प्राइस इप्पडी मूव आगुम अप्पडिनु लाइटा प्रेडिक्ट पण्णलाम अदुक्केत्त मारि नींगे ट्रेड एडुक्कलांग सो रिस्क रिवार्ड अदुक्केत्त मारि सेट पण्णिक्कलाम அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா அசெண்டிங் சிபிஆர் அண்ட் டிசெண்டிங் சிபிஆர் இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படினு பாத்தீங்கன்னா அசெண்டிங் சிபிஆர் ஃபார்ம் ஆனச்சுனா ஸ்டாக் வந்து அப் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கறத நாம தெரிஞ்சிக்கலாம் டிசெண்டிங் சிபிஆர் ஃபார்ம் ஆனச்சுனா ஸ்டாக் பிரைஸ் வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சிக்கலாம்ங்க இது தவிர இன்சைட் வேல்யூ சிபிஆர் இருக்கு வெஜின் சிபிஆர் இருக்கு சோ நாம இந்த ஸ்விங் டிரேடிங் ஸ்ட்ராட்டஜில மெயினா என்ன யூஸ் பண்ண போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா இந்த சிபிஆரோட வித்தும் அண்ட் அசெண்டிங் சிபிஆர் இருந்தாங்க सो इत सीपीआर एपी चार्टे प्लाट पड़े सीपीआर लेवल वेपी सिम ट्रेडिंग पड़े अभी पाकल वांग सो ना ट्रेडिंग व्यू वेबसाइट चार्ट ओपन पड़ी वचर ट्रेडिंग व्यूवल सीपीआर इंडिकेटर सो अद मटाम चार्ट पाक नल्को यूस पड़ो नो अल ना मेन ट्रेडिंग व्यू मट यूस पड़े चार्ट अनालेस पड़े और ना अप्रेंड स्टाक चूस पड़ी वो मैंट्री स्टा चूस पड़ी वचर नम्बर मैक्सीम ट्रेंडल स्टाक्स स्विंग ट्रेडिंग पड़ो पाती ट्रेडिंग स्टाक्स विन्नी प्राबिलिटी अधिकम ओके एपी सीपीआर इंडिकेटर आड पड़े अभी पाकल इंटे इंडिकेटर्स अगेट सीपीआर अब टाइपनिंग ना सजेशन वो सीपीआर बै केजीएस चूस पड़को इत चार्ट अप्ले आईटे ना कस्टम पड़ा सो इत कस्टम पड़े अब पाती इंडिकेटर मेल डबल क्लिक पड़ी और मॉडल ओपन आगे इनपुट पाती ना आपशन डी पिवर्स टुमारो पिवर्स वीकली मंतली नम्बर स्ट्राटी की मंतली पिवर्स लेवल यूस पड़पो मंतली सीपीआर यूस पड़पो सो मट वे मिच एला रिमूव पड़िड़ेंगे सो वीकल रिमूव पड़िटे इले प्रीवियस मंथ हाई लो प्रीवियस वीक हाई लो एल्लामे इरुक्कुम अदला नमक्कु तेवै इल्ल अप्पो अडुत्तु स्टेल पोयिट्टु इदिले नरैय ऑप्शन्स इरुक्कुम नमक्कु इदिले मंथ्ली मट्टुम्दान चूस पण्णिरुक्कुम
அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா மந்த்லி பியூர்ட், மந்த்லி பிசி, மந்த்லி டிசி இருக்கும். இதோட கலரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கலர் விருப்பமாக இருக்கோ அந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் பியூர்ட் லைனுக்கு ஒயிட் கலர் கொடுக்குறேன். மந்த்லி பிசி டிசிக்கு எல்லோ கலர் கொடுத்துக்கிறேன். இங்கே இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் லெவல் தேவைப்படாது. ஸோ அதனால் நான் அதை ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ நாம் சிபிஆர் லெவலை சார்ட்டில் பிளாட் பண்ணியாச்சு. ஸோ நாம் இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு மந்த்லி சிபிஆர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் ஸ்டாக் ப்ரைஸ் என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்கலாம். ஸோ நீங்கள் நார்மலாக இந்த கேண்டில்ஸ்லேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு இது அப் ட்ரெண்டில் இருக்குதுன்னு. அது சிபிஆர் வச்சு எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே போயிட்டு நீங்கள் இந்த கேண்டில்ஸை ஹைட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி சிபிஆர் மட்டும்தான் இருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா அசெண்டிங் சிபிஆர் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அதுவும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா சிபிஆரோட வித்தை நீங்கள் பார்க்கலாம். நேரோ சிபிஆர் இருக்குது, மீடியம் சிபிஆர் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் சிபிஆர் இருக்குது. ஸோ இந்த மந்த்லலாம் ஸ்டாக் ப்ரைஸ் எப்படி மூவ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத நம்ம லைட்டாக ப்ரெடிக்ட் பண்ணலாங்க. ஓகே, இதை யூஸ் பண்ணி எப்படி ட்ரேடிங் பண்ணலாம், எப்படி என்ட்ரி டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் மறுபடியும் இந்த கேண்டில்ஸை எனேபிள் பண்ணிக்கிறேன். இதில் எப்பப்போல்லாம் இந்த கேண்டில்ஸ் வந்து சிபிஆர் லெவலில் சப்போர்ட் எடுக்குதோ அப்போல்லாம் நீங்கள் என்டர் பண்ணலாங்க. ஸோ இங்கெல்லாம் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இந்தந்த இடத்துலலாம் உங்களுக்கு சிபிஆர் லெவலில் சப்போர்ட் எடுத்துருக்கு. இந்தந்த லெவல்லலாம் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இங்கெல்லாம் நீங்கள் பை பண்ணலாங்க. இந்த சிபிஆர் லெவலில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம் அப்படிங்கிறது ஈஸியாக அதில் கண்டுபிடிக்கலாங்க. எப்போதுமே ஸ்டாப் லாஸ் வந்து இந்த சிபிஆர் லெவலுக்கும் கீழே வச்சுக்கலாங்க, அதாவது பிசி லைனுக்கும் கீழே வச்சுக்கலாம். சப்போஸ் இங்கே பை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டாப் லாஸ் இங்கே வச்சுக்கலாங்க, இந்த லெவலில் வச்சுக்கலாம். ஸோ இது ரிஸ்க் ரிவார்டுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இண்டிகேட்டரோட ஸோ எக்ஸ்ட்ரா நீங்கள் மூவிங் ஆவரேஜும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் போயிட்டு 20 days எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ் ஆட் பண்ணுறேன். ஸோ எடிட் பண்ணி 20 days ஆட் பண்ணிப்போம். கலர் நீங்கள் என்ன வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒயிட்டு கொடுத்துக்கிறேன், கொஞ்சம் போல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் போல்டான லைன் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம ஆல்ரெடி புல் பேக் ஸ்ட்ராட்டஜி பார்த்துருக்கோம். மூவிங் ஆவரேஜை யூஸ் பண்ணி எப்படி புல் பேக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 20 days மூவிங் ஆவரேஜில் புல் பேக் எடுக்க அதிக வாய்ப்பு இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சிபிஆர் லெவலில் சப்போர்ட் எடுக்கும்போது 20 days மூவிங் ஆவரேஜ் லெவல்லையும் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ உங்களுக்கு இது ஸ்ட்ராங் கன்ஃபர்மேஷனாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை யோசிக்காமல் பை பண்ணலாங்க. ஸோ நான் அடுத்த ஸ்டாக் செலக்ட் பண்ணுறேன், எம்பசிஸ் எடுத்துக்கிறேன். இதில் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சிக்னல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லெவல் மூவிங் ஆவரேஜ்லையும் சப்போர்ட் எடுக்குது, சிபிஆர்லையும் சப்போர்ட் எடுக்குது. ஸோ இங்கேயும் சிபிஆர் மூவிங் ஆவரேஜில் சப்போர்ட் எடுக்குது. ஸோ இந்த எல்லா லெவல்லையுமே நீங்கள் பை பண்ணலாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேயும் பை பண்ணலாம். ஸோ இங்கேயும் பை பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூவிங் ஆவரேஜில் சப்போர்ட் எடுக்கலை, மூவிங் ஆவரேஜுக்கு மேலே மூவ் ஆகிட்டுருக்கு. சிபிஆர்லையுமே இது சப்போர்ட் எடுக்கலைங்க, நல்லா மேலே மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் ஸ்ட்ரெயிட்டாக மேலே மூவ் ஆகிட்டுருக்குங்க. அது கொஞ்சம் கீழே இறங்கி வந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் என்ட்ரி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த ஸ்டாக்கை வாட்ச் லிஸ்ட்டில் வச்சிருந்து அடுத்த சிபிஆர் லெவல் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே பை பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் சிபிஆர் லெவலுக்கும் கீழே வைக்கலாங்க. ஸோ அடுத்த ஸ்டாக் எடுக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அசெண்டிங் சிபிஆர் ஃபார்ம் ஆகிருக்கு. இதில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் என்ட்ரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லெவல் எல்லாமே சிபிஆர்லேயும் மூவிங் ஆவரேஜ்லேயும் சப்போர்ட் எடுத்துருக்கு. இந்த லெவல்லாம் சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் மூவிங் ஆவரேஜ் மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் பை பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த இடத்துல பை பண்ண மாட்டீங்க, ஏன்னா ஸ்டாக்ஸ் நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. இது ஒரு புல் பேக் கிடையாது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பை பண்ண மாட்டீங்க மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணும்போது. அதே நீங்கள் சிபிஆரும் சேர்த்து யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல சிபிஆரில் சப்போர்ட் எடுக்குது. ஸோ நீங்கள் இங்கே பை பண்ணிக்கலாம், இங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கலாங்க. ஸோ அதே மாதிரி தாங்க இந்த இடமும். ஸோ இங்கே பை பண்ணிக்கலாம், இங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் சிபிஆர் ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் சிபிஆரோட வித் அனலைஸ் பண்ணணும். ஸோ ஓரளவுக்கு மீடியம் ரேஞ்ச் சிபிஆரும் நேரோ சிபிஆரும் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல யோசிக்காமல் ட்ரேட் எடுக்கலாங்க. சப்போஸ் ஒயிட் ரேஞ்ச் சிபிஆர் ஃபார்ம் ஆகிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ட்ரேட் அவாய்ட் பண்ணிடலாம்.
ஏன் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் சைட்வேஸில் மூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ரிஸ்க் ரிவார்டு கரெக்டாக இருக்காதுங்க, ஸ்டாப்லாஸ் ரொம்ப கீழே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தாங்க. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல மேலே மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒயிட் சிபிஆர் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அதோட மொமெண்டம் கம்மியாயிடுச்சு பாருங்கள். ஸோ கொஞ்சம் சைட்வேஸில் மூவ் ஆகிட்டு கொஞ்சம் மொமெண்டம் கம்மி ஆகிடுச்சு. அடுத்து லைட்டாக அசட்டிங் சிபிஆர் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. இந்த இடத்துல சிபிஆர் லெவலையும் பிரேக் பண்ணிடுச்சுங்க. ஸோ அடுத்த சிபிஆர் கீழே ஃபார்ம் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஸ்டாக் ட்ரெண்டுக்கு மூவ் ஆக வாய்ப்பு இருக்கும். அப்படி மூவ் ஆனிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சிபிஆர் லெவலை யூஸ் பண்ணி என்ட்ரி கொடுக்கலாங்க. ஸோ அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கில் நான் ஆல்ரெடி ட்ரேட் பண்ணியிருக்கேன். ஒன்லி மூவிங் ஆவரேஜ் மட்டும் யூஸ் பண்ணி இந்த ஸ்டாக்கில் நான் ட்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பை பண்ணினேன், இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணினேன், 20% ப்ராஃபிட் புக் பண்ணினேன். இதில் நான் ஒன்லி 20 மூவிங் ஆவரேஜ் மட்டும் தாங்க யூஸ் பண்ணினேன், சிபிஆர் லெவல் யூஸ் பண்ணல. சப்போஸ் இந்த கேஸில் பார்த்தோம்னா நீங்கள் சிபிஆர் லெவல் யூஸ் பண்ணி பண்ணினீங்கன்னா ட்ரெய்லிங் ஸ்டாப்லாஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் இங்கே பை பண்ணினேன், ஸ்டாப்லாஸ் கீழே தான் வச்சேன். நெக்ஸ்ட் ட்ரெய்லிங் ஸ்டாப்லாஸ் எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வைக்கலாம். ஸோ இங்கே ட்ரெய்லிங் ஸ்டாப்லாஸ் வைக்கலாம். ஆனால் இங்கே எக்ஸிட் ஆனேன், சப்போஸ் நான் எக்ஸிட் ஆகாமல் இருந்தேன்னா அப்படின்னா சிபிஆர் லெவல் யூஸ் பண்ணியிருந்தோம்னா இந்த இடத்துல ஸ்டாப்லாஸ் வைக்கலாம். ஸோ அடுத்து இந்த இடத்துல ஸ்டாப்லாஸ் வைக்கலாம், அடுத்து இந்த இடத்துல ஸ்டாப்லாஸ் வைக்கலாம். இங்கே நீங்கள் சிபிஆரோட வித்து பார்த்தீங்கன்னா நேரோ ரேஞ்ச் சிபிஆர், மீடியம் சிபிஆராக இருக்குது. போக போக சிபிஆரோட வித்து கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு, இந்த இடத்துலையும் அதிகமாகிருக்கு. கேண்டில்ஸுமே பெரிய பெரிய ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துலேருந்து கொஞ்ச நாளைக்கு சைட் வேஸ் ரிமூவ் ஆக வாய்ப்பு இருக்குது, மேபி ரிவர்ஸும் ஆகலாம், அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சிபிஆரோட வித்தும் அந்த கேண்டில் சைஸும் வச்சு அடுத்து என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ண முடியுங்க. ஸோ நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை நல்ல அப்ரெண்டில் இருக்க ஸ்டாக்ஸில் யூஸ் பண்ணணும். ஸோ வழக்கம் போல தாங்க எந்த இண்டிகேட்டருமே 100% ப்ராபபிலிட்டி கொடுக்காது. சிபிஆர் இண்டிகேட்டரில் ப்ராபபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன ட்ரேட் பண்ணாலும், டே ட்ரேடிங் பண்ணாலும் சரி, ஸ்விங் ட்ரேடிங் பண்ணாலும் சரி, ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணாலும் சரி, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். ட்ரேடிங்கில் நீங்கள் ஓவராலாக நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கிறதுக்கு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு தாங்க ஒரு முக்கியமான கீ. ஸோ நீங்கள் மெயினாக அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸ்ட்ராட்டஜி வந்து அடுத்து தாங்க. ஓகே, இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்டாக்ஸ் இன் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.